Hello guys, welcome back to my channel Simply with Viji. இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன வீடியோ பார்க்க போறோம்னா டைட்டில்லே பார்த்திருப்பீங்க, டைட்டில் அண்ட் தம்ப்நெயிலே பார்த்திருப்பீங்க. எஸ், இந்தியால இருந்து நம்ம வீட்டுக்கு யார் வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னோட தம்பி தான் வராங்க. ஸோ எங்கள் அம்மா அப்பாவால் இப்போ வர முடியல. ஸோ கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூ இருக்கிறதுனால இப்போ அவங்களால ட்ராவல் பண்ண முடியாது. ஸோ என்னுடைய பிரதர் தான் யூஎஸ்க்கு வராங்க. ஸோ அதுதான் ஒரு பெரிய பெரிய ஹாப்பி நியூஸ். ஸோ சித்தார்த் அண்ட் அர்ஜுன் ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க மாமா வராங்க அப்படின்ட்டு. ஸோ நாங்களும் எல்லாருமே ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கோம். ஸோ நம்ம வீடு வாங்கிட்டோம் அப்படின்னு சொன்னோம்ல. ஸோ இந்த மந்த் வீடு கிரகப்பிரவேசம் பண்ணுறோம். ஸோ அதனால என் தம்பி இந்தியாவிலேருந்து வராங்க. ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருக்கோம் நாங்கள். அந்த நியூஸ் தான் உங்களோட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. அண்ட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹவுஸ் வார்மிங்காக நான் சில திங்ஸ்லாம் ஆர்டர் பண்ணியிருந்தேன் ஆன்லைனில். ஸோ என்னென்ன திங்ஸ் நான் ஆர்டர் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறதையும் நான் உங்களோட இன்றைக்கி ஷேர் பண்ணிக்கலான் இருக்கேன். ஸோ லெட்ஸ் கோ இன்டு த வீடியோ. லஞ்சுக்கு பார்த்திங்கன்னா ரைஸ் வச்சாச்சு. அண்ட் மாவு இன்றைக்கி அரைச்சிருந்தேன், நேற்று அரைச்சிருந்தேன் ஈவினிங்கு. ஸோ மாவு ரெடியாக இருக்குது இந்த வீக்குக்கு. அதுக்கப்புறம் லஞ்சுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்ட்டுனா, அர்ஜுன் ஸ்ப்ரிங் பிரேக்கில் இருக்கான். ஸ்ப்ரிங் பிரேக்கில் இருக்கான். என்ன ஸ்ப்ரிங் பிரேக்கில் என்ன என்ஜாய் பண்ணுறேன்? நோ ஸ்கூல் என்ஜாய் பண்ணுறியா? ஃபுல்லி கேம்ஸ். பருப்பு தான் ஊற வைக்கிறேன். ஸோ இன்றைக்கி கீரை கடைஞ்சிட்டு பீட்ரூட் தான் பொரியல் பண்ணலாம் அப்படின்ட்டு. ஸோ அதனால் பருப்பு, வெங்காயம், தக்காளி, அதுக்கப்புறம் பெருங்காயம், அதுக்கப்புறம் பூண்டு இதெல்லாம் போட்டு வேக வச்சுட்டு, அதுக்கப்புறம் கீரையும் தனியாக கொஞ்சம் 2 நிமிஷம் கொதிக்க வச்சுட்டு, அதுக்கப்புறம் எல்லாத்தையும் சேர்த்து கடைஞ்சிட்டு தாளிச்சிட வேண்டிதான். ஸோ இன்றைக்கி கீரை கடையில் தான். இப்போ நாங்கள் என்ன பண்ணிகிட்ருக்கோன்னா, இந்த ரூம் தான் சித்தார்த் அண்ட் அர்ஜுன் ரூம் தான் க்ளீனப் பண்ணிகிட்ருக்கோம். ஏன்னா என்னுடைய தம்பி வராங்க நாளைக்கு. ஸோ அந்த ரூமில் பத்தாது இடம். ஸோ ஆஃபீஸ் ஸ்பேஸும் அங்கே தான் இருக்குது. ஸோ அதனால் அந்த ஆஃபீஸ் ஸ்பேஸை மேலே இருக்கிற ரூமில் போடலாம் அப்படின்றதுக்காக அந்த க்ளீனிங் ஒர்க் தான் பண்ணிகிட்ருக்கோம். ஸ்ப்ரிங் பிரேக் இந்த வீக் ஃபுல்லாக. ஸோ அதனால் அர்ஜுனுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு சுற்றிட்டே இருந்தான், போரிங்ட்டு. அதனால் இங்கே சேஞ்ச் பண்ணுறதுக்கெலாம் ஹெல்ப் பண்ணிவிட்டு விளையாடிட்டுலாம் இருந்தான். அர்ஜுனுக்கு எப்பயுமே இந்த வைப் பண்ணுறது, அப்புறம் திங்ஸ்லாம் அந்தந்த இடத்துல வைக்கிறதுனா ரொம்ப பிடிக்கும். அதெல்லாம் பண்ணுவான். ஸோ அதனால் க்ளீன் பண்ணிகிட்ருக்கான். ஸோ இந்த ரூம்லேருந்து பார்த்திங்கன்னா மேலே தான் எடுத்துகிட்டு போய் இந்த டெஸ்க்கு போடலாம், கம்ப்யூட்டர் டெஸ்க்குன்ட்டு. ஸோ ஹோல் டே மீட்டிங் இருக்கும். ஸோ இங்கே ரூமில் இடமும் பத்தாது அப்படிங்கிறதுனால மேலே எடுத்துகிட்டு போய் போடலாம் அப்படின்ட்டு போட்டுட்ருக்கோம். என்ன ஷிஃப்ட் ஆகிட்டீங்க? ஒர்க் ஸ்பேஸை ஷிஃப்ட் பண்ணி வந்துட்டீங்க. மேலே ஆஃபீஸ் ரூம் சூப்பராக செட் பண்ணியாச்சு. ஒரு 2 வீக்ஸ்க்கு தான். ஸோ அதுக்கப்புறம் நம்ம மூவ் ஆகிடுவோம். இன்றைக்கி லஞ்சுக்கு பார்த்திங்கன்னா கீரை அண்ட் பீட்ரூட் பொரியல் தான். ஸோ பீட்ரூட் சும்மா ஆனியன் அண்ட் பச்சை மிளகா போட்டு ஒரு பொரியல் பண்ணிடலாம் அப்படின்ட்டு. தேங்காய்லாம் எதுவும் போடல. நேற்று தான் பீன்ஸ் பொரியல் பண்ணேன், அதில் தேங்காய் போட்டேன். ஸோ சும்மா ஆயில் விட்டுட்டு, அதுக்கப்புறம் கடுகு, உளுத்தம்பருப்புலாம் போட்டுட்டு, வெங்காயம், சும்மா கொஞ்சம் வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாம் போட்டு வதக்கிட்டு, மஞ்சத்தூள் போட்டுட்டு, அதுக்கப்புறம் கட் பண்ணி வச்ச பீட்ரூட்டும் அதில் போட்டு கொஞ்சம் சாட்டே பண்ணிவிட்டு, அதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மூடி வச்சிட வேண்டியதான். அதுக்கப்புறமா லாஸ்ட்டில் உப்பு போட்டுட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். அண்ட் அதுக்கப்புறம் உங்களுக்கு தேங்காய் வேணும்னா லாஸ்ட்டில் தேங்காய் போட்டுட்டு அதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட வேண்டியதான். சூப்பராக ஒரு பீட்ரூட் பொரியல் ரெடி ஆகிடும். இன்றைக்கி பார்த்திங்கன்னா மணத்தக்காளி கீரை தான் கடைய போகிறேன். ஸோ ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக கிடச்சிது இன்றைக்கி இந்தியன் க்ரோசரியில். ஸோ அதனால் மணத்தக்காளி கீரை எனக்கு ரொம்ப பிடிக்கும். எங்கள் அம்மா அடிக்கடி பண்ணுவாங்க. ஸோ அதனால் அந்த கீரை தான் பண்ணிகிட்ருக்கேன். அண்ட் பீட்ரூட் பொரியலும் ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி தேங்காய் போடல. ஸோ ப்ளைனான இவ்வளோ ஈஸியாக பண்ணிட்டேன். நான் ஒன்று ப்ளக் பண்ணியிருந்தேன் அர்ஜுன். Where are the cookies here? Just put it there. No, if you just take one and see there's no flowers, you can just take It's okay. Flower வந்தா பிரச்சனை இல்லை. பட் இது மாதிரி போடு.
இலையெல்லாம் பெருசு பெருசாக இருக்கும்ல, ஸோ அதனால் கொஞ்சம் சாப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி ஸ்டவ்வில் வச்சுட்டு அதில் ஆட் பண்ணிவிட்டு ஒரு 3 மினிட்ஸ் கொதிக்க வச்சா போதும். அதுக்கப்புறம் அந்த பருப்போடு சேர்த்து அரைச்சிட்டு சும்மா ஒரு சுத்து பண்ணால் போதும். சால்ட்டு போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து எண்ணெய், கடுகு, உளுத்தம்பருப்பு அண்டு அதுக்கப்புறம் காஞ்ச மிளகாலாம் பூண்டுலாம் போட்டு தாளிச்சாச்சு. ஸோ சாப்பாடும் ரெடி ஆயிடுச்சு. ரைஸ், கீரை, பீட்ரூட் அண்ட் அப்பளம் அண்ட் கலர் அப்பளம். ஸோ சூப்பர் எம்மியான லஞ்ச். அர்ஜுன் என்ன பண்ணுற? இதுக்கு இப்போ ஏர் மேட்ரஸ்லாம் போட்டுட்ருக்க? Because I have நீ தான் ஆல்ரெடி பெட் இருக்க, பேட்ரஸ் இருக்கே உனக்கு. because எதனால இது எக்ஸ்ட்ரா ஒன்று போடுற? because someone's coming to ஹூ? Mama. யார் வருது? Mama. ஆர் யூ ஹாப்பி? Yeah. எக்ஸைட்டடாக இருக்கியா? Yeah. அதுக்கு தான் ரெடி பண்ணுறியா? ஸோ இதுக்குள்ள வந்து ஏர் ஃபில் பண்ணணும். ஸோ அதுக்கு ஒரு மிஷின் இருக்குது. ஸோ அதுதான் ஃபில் பண்ணலாம் அப்படின்ட்டு. ஆக்சுவலி நாங்கள் வந்து ஆஷ்லே ஃபர்னிச்சரில் வந்து பெட் அண்ட் மேட்ரஸ் வந்து வாங்கியாச்சு. ஆர்டர் பண்ணி 2 வீக்ஸ் ஆகுது. என்னவோ தெரில, இந்த வாட்டி ரொம்ப டிலே ஆகுது. இன்னும் டெலிவரி பண்ணல. ஸோ நெக்ஸ்ட் வீக்கு பாசிபிளி நெக்ஸ்ட் வீக் வந்துடும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ என் தம்பி வரத்துக்குள்ளே வந்துடும் நினச்சேன், பட்டு டிலே ஆகுது. ஸோ அதனால் இந்த ஏர் மேட்ரஸ் இருந்துச்சு. ஸோ அதனால் அது வந்து ஃபில் பண்ணி போடலாம். ஸோ கிட்ஸு அர்ஜுனாவது சித்தார்த்தாவது படுத்துப்பாங்க அப்படின்ட்டு. ஸோ இந்த மிஷினில் தான் அது ஃபில் பண்ணுறது. அண்ட் அர்ஜுன் இதில் வந்து ஜம்ப் பண்ணி விளையாடிட்டு இருந்தான். ஏர் மேட்ரஸ் போட்டு செட் பண்ணியாச்சு. ஸோ டைம் பீயிங்க்கு தான் இது. ஒரு 2 வீக்ஸ் எப்படியாவது இதில் அட்ஜஸ்ட் பண்ணணும். அதுக்கப்புறம் அது நெக்ஸ்ட் வீக்கில் வந்துடும் நினைக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட் வீக்கே வந்துருச்சுன்னா நெக்ஸ்ட் வீக் சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ரூம் வந்து ரெடி ஆகிடுச்சு. ஸோ கம்ப்ளீட்லி சேஞ்ச் ஆகிடுச்சு. நம்ம லாஸ்ட்டு ஹோம் டூர் வீடியோவில் போட்டோம். அப்போத்திக்கும் இப்போத்திக்கும் வந்து கம்ப்ளீட்டாக சேஞ்ச் ஆகிடுச்சு. ஆஃபீஸ் ரூமையும் மேலே போட்டாச்சு. ஸோ இந்த ரூம் வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. டெம்பரேச்சர் அண்ட் வெதர் ரொம்ப நல்லா இருந்துச்சுன்னா ஈவினிங் டெய்லி நாங்கள் வாக்கிங் போயிடுவோம். ஸோ அதனால் வாக் போகலாம் அப்படின்றதுக்காக கிளம்பியிருக்கோம். சித்தார்த் வந்து ஆல்ரெடி பார்க்கில் தான் விளையாடிட்டுருக்கான். ஸ்கூல் பார்க் பக்கத்துலேயே இருக்குல்ல, ஸோ அதில் விளையாடிட்டுருக்கான். நாங்கள் 3 பேரும் வந்து அப்படியே வாக் பண்ணலாம் அப்படின்ட்டு. இன்றைக்கி ஆனால் கொஞ்சம் லைட்டாக காற்று இருக்குது. ஸோ செடிலாம் மரத்தில் இருக்கிற பூலாம் எல்லாம் கொட்டி ஒரு இதுவாக இருக்குது. இந்த கலர் ரொம்ப அழகாக பியூட்டிஃபுல்லாக இருக்கும். பர்பிள் கலரில் இந்த ஃப்ளவரு. ஸோ இப்போ நிறைய பூத்துருக்கும் எல்லா இடத்துலையும். ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஸோ அப்படியே வாக் பண்ணி போயிட்டுருக்கோம். இந்த பார்க்கில் தான் வந்து கிட்ஸ் விளையாடிட்டுருக்காங்க. ஸோ சித்தார்த்தும் இங்கே தான் விளையாடிட்டுருக்கான். ஸோ அர்ஜுனும் வாக் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னான். பட் கொஞ்சம் நேரம் விளையாடிட்டு வாடா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கில் விட்டோம். ஆனால் காற்று கொஞ்சம் நிறைய அடிச்சுது. ஸோ அதனால் கொஞ்சம் நேரம் விளையாடிட்டு அப்புறம் வீட்டுக்கு கிளம்பியாச்சு. சித்தார்த்துக்கு பார்த்திங்கன்னா பாலன் அலர்ஜி இருக்குது. ஸோ வெளியில் வந்து விளையாடிட்டு வந்தாலே இந்த டைமில் வந்து ஸ்னீஸ் பண்ணிகிட்டே இருப்பான், தும்பிகிட்டே இருப்பான். ஸோ ரொம்ப கஷ்டப்படுவான். ஸோ அதனால் டெய்லியுமே வந்து வெளியே போயிட்டு வந்தானா கிளாரிட்டின்னு இல்லை ஜிட்டெக்ஸ் அதெல்லாம் குடிக்கிறது தான். ஸோ மாஸ்க்கு இப்போ வந்ததுனால மாஸ்க் போட்டு போயிருக்கான். இன்றைக்கி கொஞ்சம் பெட்டராக ஃபீல் ஆச்சு அப்படின்னா. ஸோ அதனால் சித்தார்த்துக்கும் அவங்க அப்பாவுக்கும் வந்து பாலன் அலர்ஜி இருக்குது. ஸோ வீட்டுக்கு கிளம்பலாம் அப்படின்னு கிளம்பியாச்சு. வீட்டுக்கு போயிட்டு டின்னர் பண்ணணும். ஸோ இன்றைக்கி டின்னருக்கு பார்த்திங்கன்னா இட்லி அண்ட் சாம்பார், கொஞ்சம் காரக்குழம்பு இருக்குது. ஸோ இதெல்லாம் தான் இன்றைக்கி டின்னருக்கு. ஸோ மாவு பார்த்திங்கன்னா நல்லா ஃபர்மெண்ட் ஆகி வந்தது. ஸோ இட்லியும் ரொம்ப நல்லா சாஃப்டாக வந்தது.
இட்லி பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் அவ்வளோவா யாருக்குமே பிடிக்காது, சாப்பிட மாட்டாங்க. ஸோ இந்த சட்னி, வெங்காய தக்காளி சட்னி அதெல்லாம் அரைச்சா கிட்ஸு வந்து சித்தார்த்துக்கும் பிடிக்கும், அர்ஜுனுக்கும் பிடிக்கும். அப்படி இல்லைன்னா எதனா வந்து மீன் குழம்பு இல்லை காரக்குழம்பு அப்படிலாம் இருந்தால் சாப்பிடுவாங்க. மற்றபடி இட்லி வந்து ரொம்ப கம்மியாக தான் நானும் செய்வேன் வீட்டில். நான் டின்னர் சாப்பிட மாட்டேன். ஸோ அவங்க 3 பேருக்கு தான் இன்றைக்கி இட்லி பண்ணியிருக்கேன். ஸோ மிச்சம் எதுனா 1, 2 மிச்சமாயிடும். ஸோ அதை நாளைக்கு காலையில் இட்லி உப்புமா அந்த மாதிரி ஏதாவது செஞ்சு சாப்பிட்றது தான். சாஃப்டான இட்லி, காரக்குழம்பு அண்ட் சாம்பார் இஸ் ரெடி. அமேசானில் ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஸோ ஹவுஸ் வார்மிங்க்கு வந்து டெக்கரேட் பண்ணுறதுக்காக சில திங்ஸ்லாம் வாங்கியிருந்தேன். அதை உங்களோட இன்றைக்கி ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. ஸோ நான் என்ன ஆர்டர் பண்ணியிருந்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா மேரிகோல்டு ஃப்ளவர், நம்ம சாமந்தி பூ இருக்குல்ல, ஸோ ஃபேக் சாமந்தி. ஸோ இந்த பூ தான். இதோட ஹைட்டு ஸோ இந்த மாதிரி வந்து ஃப்ளவர்ஸ் வரும். இது வந்து பிளாஸ்டிக் தான். ஸோ இது மாதிரி 5 ஸ்ட்ரிங் வரா மாதிரி. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா 5 ஸ்ட்ரிங்கு பார்த்திங்கன்னா எவ்வளோ விலை எனக்கு ப்ரைஸ் ஞாபகம் இல்லை. அரௌண்ட் $15 to $20 லிங்க் நான் வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ இது மாதிரி வந்து 2 பேக் 10 ஸ்ட்ரிங்கு, ஸோ 10 பீஸு. ஒரு இதில் பார்த்தீங்கன்னா 5 பீஸ் இருக்கும். ஸோ அது மாதிரி 2 ஆர்டர் பண்ணியிருந்தேன் டெக்கார் பண்ணுறதுக்கு. 3 இது ஆர்டர் பண்ணியிருக்கேன். ஸோ இது 10ன்னு நினைக்கிறேன். அப்படி இல்லைன்னா நான் திரும்பியும் ஆர்டர் பண்ணணும். அதுக்கப்புறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பின்னாடி பூஜை பண்ணும்போது வந்து பின்னாடி ஒரு பேனர் வைக்கலாம் அப்படின்ட்டு. ஸோ பேனருக்காக நான் வந்து ஸோ இந்த மாதிரி ஒரு பேனர் வந்து நான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா $23 அரௌண்ட் வரும். ஸோ இதுக்கு ஒரு ஸ்டாண்டும் இருக்குது. அந்த ஸ்டாண்டும் நான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். அது இன்னும் வரல. நான் வந்த பிறகு நான் காமிக்கிறேன். ஸோ இந்த மாதிரி வந்து பிரிண்டடில் வரும். ஸோ இப்போ 2 பக்கம் ஸ்டிக் போல் மாதிரி வரும். அண்ட் நடுவில் வந்து இதை வந்து கிளிப் பண்ணிடணும். ஸோ இந்த மாதிரி டெக்கார். இதில் நிறைய பிரிண்ட்ஸ் இதுலேயே இருக்குது. நான் இது வந்து செலக்ட் பண்ணேன். கொஞ்சம் எல்லோ அண்ட் ரெட் அந்த கலர் காம்பினேஷன்லாம் நல்லாயிருக்கு அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் என்ன இருக்குது அப்படின்ட்டு பார்க்கலாம். ஸோ இதில் என்ன இருக்குது அப்படின்ட்டு நம்ம பார்க்கலாம். டாடா! ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நம்ம கணேஷா இருக்காரு. பியூட்டிஃபுல்லான கணேஷா. ஸோ இது நான் வந்து இன்னும் பெருசாக இருக்கும் அப்படின்ட்டு எதிர்பார்த்தேன். பட் ஆனால் நான் நினச்ச அளவுக்கு பெருசு கிடையாது. பட் ஆனால் ரொம்ப அழகாக இருக்குது, ரொம்ப அமைப்பாக ரொம்ப நல்லாயிருக்கு. ஸோ இந்த கணேஷா தான். ஸோ தாமரை பூவில் அப்படி உக்காண்டிருக்க மாதிரி அழகாக. ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா, இதுவும் நான் அமேசானில் தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா $121 இது. ஸோ ரொம்ப அழகாக இருக்குது. பேக் பண்ணியாச்சு. இந்த பேக்கிங் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தான் வந்துச்சு. நம்ம இதை இன்னைக்கு பிரித்து பார்த்துடலாம். Come in. Wow. Cow. Oh, it's a cow. That's a giant cow. I'm more surprised for the bubble wrap. It has a bell. It has a bell. Yeah. பியூட்டிஃபுல்லான பசு தான் வாங்கினேன். ஸோ ஹவுஸ் வார்மிங்க்கு வந்து நம்ம நார்மலாக வந்து வீட்டில் வந்து பசுவை வந்து உள்ளே கூட்டிகிட்டு வருவோம்ல. ஸோ அதுக்கு வந்து நம்ம எங்கேயும் அதை கூட்டிகிட்டு வர முடியாது. ஸோ அதனால் இந்த மாதிரி வந்து மெட்டலில் வந்து அமேசானில் இருந்துச்சு. ஸோ அதை ஆர்டர் பண்ணி வாங்கினேன். பெல்லெல்லாம் வச்சு சூப்பராக க்யூட்டாக இருக்குது. ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா $36. பசு கண்ணுக்குட்டியோடு இருக்கிற மாதிரி. இந்த இடத்துல பின்னாடி பார்த்தீங்கன்னா விநாயகர் இருக்கார். அண்ட் இங்கே பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி இருக்க மாதிரி.
ஸோ இதெல்லாம் தான் நான் வந்து அமேசானில் ஆர்டர் பண்ணி வாங்கினேன் பூஜைக்காக. நான் பூஜை எப்போ டேட் அப்படிங்கிறத நான் வந்து சொல்கிறேன் உங்களுக்கு, நெக்ஸ்ட் வீடியோவில் நான் சொல்கிறேன். அண்ட் இன்னும் வந்து 2-3 திங்ஸ் ஆர்டர் பண்ண வேண்டியது இருக்குது. ஒன்று வந்து வர வேண்டியது இருக்குது, அந்த பேனர் வைக்கிறதுக்கு ஒரு டிஸ்பிளே பண்ணுறதுக்கு ஒரு ஸ்டாண்டு, அண்ட் அதுக்கப்புறம் ஒரு ஃப்ளவர்ஸை இன்னும் கொஞ்சம் ஆர்டர் பண்ண வேண்டியது இருக்குது, அதெல்லாம் பண்ணணும். இதை நம்ம வந்து திரும்பவும் பாக்ஸ்லேயே போட்டு வச்சிடலாம். இந்த பபுள் ராப் வந்து அர்ஜுன் எடுத்துகிட்டு போயிட்டான் விளையாடுறதுக்காக. அது சவுண்டு வரும்ல, அதை பண்ணுறதுக்கு. இந்த பாக்ஸ்லேயே போட்டு எடுத்து வச்சு. ஐ ஹோப் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா ப்ளீஸ் டூ சப்ஸ்கிரைப் டு மை சேனல் சிம்பிளி வித் விஜி. அண்ட் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்லாம் அப்கமிங் வீடியோஸாக வரப்போகுது. அண்ட் நம்ம ஹவுஸ் வார்மிங் வீடியோ, அண்ட் என்னுடைய பிரதர் வர வீடியோ, அண்ட் இந்தியாவிலேருந்து எங்கள் அம்மா வந்து நிறைய திங்ஸ் வாங்கி கொடுத்து அமைச்சிருக்காங்க. ஸோ அந்த வீடியோ அன்பேக்கிங் எல்லாமே வந்து நம்ம சேனலில் வரப்போகுது. ஸோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. I'll see you guys in the next video. Until then, stay safe and be positive. Bye.